வாங்க फ्रेंड्स வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணுங்க. அப்ப நாங்க போற டெக் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். வாங்க फ्रेंड्स வீடியோக்குள்ள போலாம். फ्रेंड्स இப்போ அன்பாக்சிங் பண்ணிடலாம். நாங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்ல வாங்கியிருந்தோம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ள ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரைபாட் ஃபோட்டோ போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைபாட் மாடல் பார்த்தீங்கன்னா 3110. அப்புறம் இது மேக்ஸிமம் ஹைட் 1020 மில்லிமீட்டரு. அப்புறம் மினிமம் ஹைட் 345 mm. டயாமீட்டர் வந்து 16.8 மில்லிமீட்டரு. அப்புறம் வெயிட் பார்த்தீங்கன்னா 420 கிராமு. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிவே கொடுத்துருக்காங்க. பேனடு 4 செக்ஷன் லெக்கு. அப்புறம் குயிக் லிவர் லாக், ரப்பர் லெக் டைப்பு. அப்புறம் இங்கே கொடுத்துருக்காங்க. அவள் தான். அப்புறம் உள்ளே பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பவுச் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு பபுள் ராப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் உள்ள ட்ரைபாட் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இது ஃபோன் மாட்ட ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டிஎஸ்எல்ஆர் கேமரா மாட்ட ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இது செட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். फ्रेंड्स இப்போ வந்து என்னோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். பார்க்கலாம் फ्रेंड्स. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் மாட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்ல நீங்க வந்து டிஎஸ்எல்ஆர் கேமரா கூட மாட்டிக்கலாம். அப்புறம் GoPro கேமரா கூட மாட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி. நீங்க அப்படியே லாக் இதை பிடிச்சிட்டு நீங்க அப்படியே லாக் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் டைட் பண்ணிடக்கூடாது, லேசாக டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பிட் லெவல் கொடுத்துருக்காங்க. ஸ்பிட் லெவல் பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்படி கூட நீங்கள் ஃபோனை இப்படி வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் தரையில் வச்சு எப்படி வேணால் வலிச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே கீழே இப்படி கூட வச்சுக்கலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுட்டு டைட் பண்ணிக்கோங்க இந்த சைடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து நீங்கள் டில்ட் பண்ணிக்கலாம். ஃபோனை டில்ட் பண்ணுற மாதிரி வச்சு டைட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை அப்படியே சுற்றலாம். எப்படி வேணால் ஆடவே ஆடாது. இதை வச்சு டைட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதோட ஃபுல் லைட் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லாக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவுத்துட்டு கையில் கூட பிடிச்சிக்கலாம். இதை நீங்கள் இது இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே நீங்கள் கீழே இறக்கி நிற்க வச்சுக்கலாம். இதை வேணாம் நீங்கள் கையில் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இது குட்டி சின்னதாகிக்கிட்டு அப்படியே கையில் பிடிச்சிக்கலாம். இல்லை இங்கே லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் திறந்து விட்டிங்கன்னா இது அப்படியே வரங்கல இப்படியே வச்சு டைட் பண்ணிக்கோங்க. எல்லா சைடும் டைட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நீங்கள் ஃபுல் லைட் இவ்வளோதான் கேட்டிங்கன்னா இல்லை லைட் வைக்கலாம். இங்கே நடுவில் ஒன்று கொடுத்துருக்காங்க. வச்சு நீங்கள் இதை அப்படியே மேலே தூக்கிங்கன்னா இவ்வளோ ஹைட் வருது உங்களுக்கு ட்ரைபேடு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அலுமினியம். இது பைலிங் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அகலம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அகலம் இருக்குது. என்னை தாண்டியே போகுது பாருங்க. இந்த ட்ரைபாட் பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எடுத்துட்டு இருக்க ஷார்ட் வந்து ட்ரைபாட்ல தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த ஷார்ட் நல்லா இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.